ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஸ்பைசியான மீல் மேக்கர் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் மீல் மேக்கர் எடுத்து சுடுதண்ணியில் ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற விடுங்க. அதுக்கப்புறம் நார்மல் வாட்டரில் அதை நல்லா ஆற விட்டுட்டு ஆறினதுக்கப்புறம் இந்த மாதிரி புழிஞ்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா தண்ணி அப்சர்வ் பண்ணணும், அதனால் நல்லா புழிஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அதை இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கையிலே பிச்சா அது வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு கடாயை எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பொடியாக நறுக்கினா ஒரு பெரிய வெங்காயம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காக நான் லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் இந்த மீல் மேக்கரை ஆட் பண்ணிக்கலாம். மீல் மேக்கர் ஆட் பண்ணிவிட்டு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் உப்பு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. அவ்வளோதான், வேறு எதுவுமே நான் ஆட் பண்ணல. இதுவே நான் உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டு தரும். இதுலேயே நீங்கள் மீல் மேக்கருக்கு பதிலாக மஷ்ரூம் பண்ணலாம், அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது மீல் மேக்கர்லேருந்து தண்ணி விடும், இருந்தாலும் மிளகாத்தூள் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நான் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு லிட்டு போட்டு நல்லா மூடிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி அடியில் அடி பிடிச்சி மீல் மேக்கரும் லைட்டாக கலர் மாற ஆரம்பிக்கும். அப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போது ஸ்பைசியான மீல் மேக்கர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.